I'm Nityanandam. I'm an engineer. பல்லாவரம் பம்மல் ஏரியாவில் அப்பார்ட்மெண்ட் பார்க்குறப்போ அசட்ரி ஹோம்ஸ் பார்த்தேன். அங்கே தான் நான் டபுள் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட் பார்த்தேன். அதில் வந்து அவங்களோட டைம்லி டெலிவரி டிசைன் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட அப்டேட்ஸ் எவ்ரி டைம் நாங்கள் அப்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறப்பையும் கிளியராக அப்டேட் பண்ணுறாங்க. ஒரு வாட்டியும் கன்ஃபர்மேஷன் வாங்குறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன நம்ம கேட்குறோமோ அந்த டிசைனுக்கும் மாற்றி கஸ்டமைஸ் பண்ணி கட்டி கொடுக்குறாங்க. இது ரொம்ப மன நிறைவாக இருந்தது. அவங்களோட ஃபினிஷிங் ஆஃப் ஒர்க்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஐ எம் வெரி ஹாப்பி. ஆல்மோஸ்ட் கிச்சனில் ஃபினிஷிங் ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஆனால் எனக்கு கிச்சன் வந்து சில ஆல்ட்ரேஷன்ஸ் எல்லாம் இருந்தது. நான் என்ன கேட்டேனோ அது எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக நல்லா சூப்பராக செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ப்ரைஸ் நெகோசியேஷன் பார்க்குறப்போ அவங்க ஃபஸ்ட்டு ஒரு ப்ரைஸ் சொன்னாங்க. பட் என் பட்ஜெட்டு பார்க்குறப்போ கரெக்டாக அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியும் குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸ் இல்லாத மாதிரியும் பார்த்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த அசட்ரி ஹோம்ஸை நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணியிருக்கேன். அவங்களும் வாங்கியிருக்காங்க.